எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் NKT ஆதிரா. நான் சென்னையில் வசிக்கிறேன். நான் ஒரு சுதந்திரமான பறவை. எப்பொழுதும் இந்த உலகத்தை சுற்றி கொண்டு இருப்பவன், இயற்கையை ரசிப்பவன். இந்த உலகம் மிகவும் அழகானது, அற்புதமானது. இந்த உலகத்தில் ரசிக்கக்கூடிய இடங்கள் எண்ணற்ற இடங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் ஆந்திராவில் இருக்கும் சதாசிவ கோனை ஃபால்ஸ். நான் இப்போ அங்கே தான் சென்று கொண்டிருக்கிறேன். நான் மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று வருவேன். அதுபோல தான் நான் இப்போ ஆந்திராவுக்கு வந்துள்ளேன். இதோ வந்துவிட்டேன். மலை அடிவாரத்தில். ஹாய். எனக்கு நண்பர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அதே போலதான் இங்கும் இருக்கிறார்கள். அவர்கள் பசியாற்ற நான் வரும் பொழுது சமைப்பதற்காக அனைத்து பொருட்களையும் வாங்கி வந்துள்ளேன். அதை வைத்து சமையல் செய்கிறேன். வெண்டைக்காய், தக்காளி, வெங்காயம், இது மட்டுமில்லாமல் நிறைய காய் வகைகள் வாங்கி வந்துள்ளேன். ஏனென்றால் நான் ஒரு சுத்தமான வெஜிடேரியன். நான் கைகளை நன்றாக கழுவிக்கொண்டு காய்கறிகளை நறுக்குகிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கேரட் அனைத்தையும் கட் பண்ணிவிட்டேன். அடுத்ததாக அடுப்பில் குழம்பு ரெடி பண்ணுவதற்காக குண்டாவை வைத்திருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு குழம்பு ரெடி பண்ணிவிட்டேன். அடுத்ததாக அப்பளம் வறுத்து விட்டேன். அடுத்ததாக கூட்டு ரெடி பண்ணிவிட்டேன். நான் சமைத்ததை அனைவருக்கும் கொடுக்கிறேன். அவர்கள் சாப்பிட்டால்தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். ஏனென்றால் நான் அனைவரையும் நேசிப்பவன். இதோ அனைவருக்கும் கொடுத்த மீதியை அங்கு இருக்கும் நாய்களுக்கும், காக்கா, குரங்கு மற்ற உயிரினங்களுக்கும் நான் உணவை கொடுத்து விட்டேன். அனைவரும் மகிழ்ச்சியுடன் என்னை வழி அனுப்பி வைத்தனர். இதோ இந்த எறும்பை போல நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இருப்போம். நான் மலையேற செல்கிறேன். என் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும்
அனுபவங்களையும் நான் கற்று உள்ளேன். இந்த வாழ்க்கை எனக்கு புதிதல்ல. நான் சிறு வயது முதல் என் வாழ்க்கையில் எண்ணற்ற உதவிகள் நான் செய்துள்ளேன் மக்களுக்கு. அவர்கள் அனைவரும் என்னுடைய இரத்தங்களே. இதோ இங்கிருக்கும் குரங்கு கூட நாம் நல்ல கடவுளால் படைக்கப்பட்டதுதான். இதை பாருங்கள். எந்த உழைப்பும் செய்வதில்லை, ஆனால் மகிழ்ச்சியுடன் இருக்கிறது. மனிதர்கள் மட்டும்தான் சண்டையிட்டு கொண்டு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். நம் வாழ்க்கையானது பல எண்ணற்ற போராட்டங்களுடன் இருக்கின்றது. அதை நாம் கரெக்டாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நடத்த வேண்டும். என் அன்பு நண்பர்களே, நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழுங்கள். யாரிடமும் சண்டையிட்டு கொள்ள வேண்டாம். அனைவரையும் நேசியுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நான் வந்தேன், அருவியில் குளித்தேன், 5 நாள் இங்கே இருந்தேன். என் அனுபவங்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்காக நான் வந்து உள்ளேன். இந்த சமுதாயத்தில் ஒரு புதிய மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். இதோ இந்த விலங்கை பாருங்கள். யாரிடமும் அன்பாய் இருக்காது, ஆனால் என்னிடமும் அன்பாய் இருக்கிறது. அவர்களுக்கு நான் உணவு அளிக்கிறேன். அவைகளும் என்னிடம் உணவை பெற்றுக்கொள்கிறது. நீங்களே பாருங்கள். இந்த உயிரினம் என்னிடம் அன்பாய் இருக்கிறது. என்னிடம் எத்தனை அன்பாய் இருக்கிறது நீங்களே பாருங்கள். நீங்களும் எல்லாம் உயிரினங்கள் கூட அன்பாய் இருங்கள். நான் மலையை விட்டு கீழே இறங்கி வருகிறேன். எனது 5 நாள் வாழ்க்கை மலையிலும் காட்டிலும் இருந்தன. எண்ணற்ற மனிதர்கள் இந்த மலையில் வாழ்கிறார்கள். அதில் ஒருவர்தான் இந்த ஆன்மீகவாதி. நான் அவரை பார்த்துவிட்டு மலையில் இருந்து இறங்கி வருகிறேன். இந்த மலையில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் மூலிகை வகைகள், செடி வகைகள், பூ வகைகள், மர வகைகள், இது போன்று எண்ணற்ற செடி வகைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன இந்த மலையில். நீங்களே பாருங்கள். இது ஒரு அற்புதமான இடம், அமைதியான இடம். எனது வாழ்க்கையில் நான் இந்த உலகத்தை சுற்றி கொண்டே இருப்பேன், நான் சாகும் வரை. இந்த உலகத்தை நாம் சுற்றி பார்ப்பதற்கு நமக்கு உரிமைகள் உள்ளன. நான் மலை அடிவாரத்தில் வந்துவிட்டேன். என் வாழ்க்கை ஒரு அழகான பூந்தோட்டம்.
இந்த உலகத்தை நான் ரசிப்பதை விட வேறு ஒரு வேலைகளும் எனக்கு இல்லை. நான் சென்று வருகிறேன் சென்னைக்கு. அடுத்த ஊரில் சந்திப்போம். பாய். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.